ஹாய் ஹலோ, இன்னைக்கு நம்ம டேஸ்டியான சிக்கன் புட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/4 கிலோ அளவு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அது மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து 80% இந்த தண்ணியிலே சிக்கன் வேகணும். வேகிற அளவுக்கு எடுத்து தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து சிக்கனை நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பல்ஸ் மோடில் வச்சு 2 சுற்று சுற்றி எடுத்து நீங்கள் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடானோன்னு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விடலாம். நான் 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதனோடு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த ரெசிபிக்கு வெங்காயமும் பூண்டும் நிறைய சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நான் 7 பச்சை மிளகாய் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதனோட சேர்த்து நல்லா கலந்து விடலாம். பச்சை மிளகாய் காரம் உங்களுடைய சுவையை பொறுத்தது. நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். காரத்தை பொறுத்து இருக்குது. நல்லா வதக்கி விடலாம். நான் 20 பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதனோட சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவு இஞ்சியும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த சிக்கன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். சிக்கன் ஆல்ரெடி நல்லாவே குக் ஆகிருக்கு. இப்போ கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் குக் பண்ணால் போதும். கலந்து விட்டுக்கலாம். நல்லாவே சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் போட்டு நம்ம கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லாவே பிடிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. சேர்த்து கலந்து விடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுவையான சிக்கன் புட்டு ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். தேங்க்யூ.